ஹலோ எவ்ரி ஒன். இன்றைய நாள்ல இன்னைக்குரிய தலைப்புலமா உங்களை சந்திக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நேத்து பார்த்ததோட கண்டினியூவேஷன் தான் நம்ம பார்க்க போறோம். நேத்து கடந்த 2 நாள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், வீண் பேச்சு நம்ம வாழ்க்கையில பேசக்கூடாது. கிளவிகள் பேச்சு எப்படிப்பட்டதா இருக்கும், அப்படிப்பட்ட கிளவிகள் பேச்சு நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த வசனத்தை நம்ம முழுமையா வாசிச்சிடலாம். சீர்கேடும் கிளவிகள் பேச்சுமா இருக்க கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணணுமா? காட்லினஸ் நம்மள இன்னும் காட போல மாறுவதற்கு, அவருடைய குணாதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருவதற்கு நம்ம என்ன செய்யணுமா? முயற்சி பண்ணணுமா? தேவ பக்தி தானா வந்துராதுங்க. யூ ஹாவ் டு புட் யுவர் எஃபர்ட். அப்போ உனக்கு இருக்கிற நேரத்தை நீ வீணா பேசி கழிக்காம நீ உட்கார்ந்து ப்ரே பண்ணும்போது, இல்ல ஒரு சின்ன வசனத்தை எடுத்து வாசிக்கும் போது, இல்ல ஒரு சின்ன இந்த மாதிரியான வீடியோவை நீ பார்க்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில என்ன உண்டாகும்? தேவ பக்தி உண்டாகும். அதற்காக நீ என்ன செய்யணுமா? முயற்சி பண்ணணுமா? ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். உங்களுக்கு ஒரு half an hour 45 minutes உங்களுக்கு லஞ்ச் பிரேக் கிடைக்குது நீங்க வேலை பார்க்கிற இடத்துல. நீங்க அந்த 45 minutesல 10 நிமிஷம் சாப்பிட்டுட்டு 30 நிமிஷம் சினிமா கதை, அந்த கதை, நடிகர் நடிகை கதை, அந்த வீட்டு கதை, இந்த வீட்டு கதை, உங்க பக்கத்து வீட்டு கதை, இல்ல என்ன பத்தியான கதை எதுவா இருக்கட்டும், நீங்க உட்கார்ந்து பேசி நீங்க நேரத்தை கழிக்கலாம். அப்படி இல்லைன்னா சரி, அந்த 30 நிமிஷம் நான் கண்ணை மூடி ஐ வில் ப்ரே டு காட் அண்ட் ஐ வில் ஸ்பெண்ட் மை டைம் in a way that will bring godliness in me அப்படின்னு சொல்லி நீங்க முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணணுங்க, முயற்சி பண்ணணும். பிரயாசப்படாம எதுவுமே நம்ம வாழ்க்கையில வராது, ரைட்டுங்களா? சரியா? ஒரு நல்ல மார்க் எடுக்கணும்னா நல்லா படிக்கணும், சரியா? நல்ல வேலை பார்த்தாதான் சம்பளம் கிடைக்கும். அதே மாதிரிதான் காட்லினஸும் தேவ பக்தியும் தானா வந்துடாது, மேல தானா பொத்துட்டு வந்துடாது. நம்ம முயற்சி பண்ணணும். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை நல்ல முறையில நம்ம வேஸ்ட் பண்ணாம, நான் சொன்ன அந்த காரியங்களை நம்ம செய்யாம நம்ம அதை சரியா இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்முடைய வாழ்க்கையில தேவ பக்தி உண்டாகும், காட்லினஸ் உண்டாகும், காட்லி குவாலிட்டிஸ், கடவுளுடைய குவாலிட்டிஸ் நமக்குள்ளால வரும், கடவுளுடைய குணாதிசயங்கள் நமக்குள்ளால வரும். சரி, நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நீங்க க்ரோ ஆவீங்க. முயற்சி பண்ணாம ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நீங்களும் நானும் முன்னேறவே முடியாது. அது தானா வராது. It's not a born quality. You and I have to develop that quality. இங்க அழகா போட்டிருக்கு, தேவ பக்திக்கு ஏதுவாக நீ முயற்சி பண்ணு. நான் வாசிக்கிற பாருங்க. See, godly behavior and the godly, keep training yourself. நீ முயற்சி பண்ணு. அதுக்காக நீ என்ன செய்யணும்? பிரயாசப்படணும், ட்ரெயின் பண்ணணும். நீ அதிக நேரம் எடுத்து நீ ப்ரே பண்ணும்போது, வேர்ட் ஆஃப் காட் நீ ரீட் பண்ணும்போது, இப்படிப்பட்ட வீடியோஸ் நீ பார்க்கும்போது அந்த எஃபர்ட் மூலமாக உனக்கு ஸ்பிரிச்சுவல் growth வரும், தேவ பக்தி வரும். இன்னைக்கு நம்ம முயற்சி பண்ணுவோங்க. முயற்சி பண்ணாம எதுவுமே வராது. உங்க வாழ்க்கையில ஒரு சில நேரத்தை நீங்க எதுக்கு நீங்க ஒதுக்கி வைங்க. You spend time with God so that உங்களுக்கு தேவ பக்தி உண்டாகும். தேவ பக்தி வரும்போது அது நம்மள நல் ஒழுக்கத்துல இருந்து அது நடத்தும், சரியா? இன்னைக்கு நம்ம அதுக்காக நம்ம என்ன செய்வோம்? முயற்சி பண்ணுவோம். காட் நிச்சயமா என்ன செய்வார்னா அதை நம்மளுக்கு பிளஸ் பண்ணி தருவாரு. கண்டிப்பா உங்களுடைய இந்த தாட் உங்களுடைய வாழ்க்கையில பிரயோஜனமா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். Thank you for watching and listening. God bless you. Shall we close our eyes and pray? Father, we want to thank you, Lord. நாங்க வீண் பேச்சு, கிளவியல் பேச்சுக்கு இடம் கொடுக்காம எங்க நேரத்தை அன்றே நாங்க தேவ பக்தி எங்க வாழ்க்கையில வர்றதுக்கு நாங்க முயற்சி பண்ண உதவி செய்யுங்க சுவாமி. Help us to put our effort, oh Lord. நாங்க நேரத்தை கழிக்காம அந்த நேரத்தை நல்ல முறையில செலவழிக்க அன்றே நாங்க அதுக்காக முயற்சி பண்ண உதவி செய்யுங்க சுவாமி. I bless everyone who is watching, Lord. In your name we pray. Amen.
ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. See you in the next video. Until then, goodbye.